So hi guys, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope you are all doing good. So சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆனமலை மாசாணி அம்மன் கோயிலுக்கு இன்றைக்கி போகிறோம். வாய்ப்பு இருந்தால் அப்படியே அங்கே பக்கத்தில் மயிலாடும் பாறை, ஆழியார் இதையெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற பிளானில் இன்றைக்கி கிளம்பி போயிட்டுருக்கேன். ஸோ மழை வர்ற மாதிரி இருக்குது. ஸோ எப்படி என்னன்னு தெரியல, போயிட்டு தான் முடிவு பண்ணணும். அட்லீஸ்ட் ஆனமலை மாசாணி அம்மன் கோயிலுக்காச்சும் இன்றைக்கி போயிட்டு வந்துடலாங்கிற ஐடியாவில் தான் போயிட்டுருக்கேன். ஸோ வாய்ப்பு கிடச்சிதுன்னா, மழை வரலைன்னா நம்ம வந்து மயிலாடும் பாறை அண்ட் ஆழியார், மங்கி ஃபால்ஸ் இதையெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ வாங்க போகலாம். ஸோ இன்றைக்கி கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது, லைட்டாக மழை தூரிகிட்ருக்கு. ஸோ என் கூட சேர்ந்து இந்த கிளைமேட்டை நீங்களும் ஃபீல் பண்ணுங்க. ஸோ மழை கொஞ்சம் அதிகமாக வர்ற மாதிரி இருக்கிறதுனால இப்போ கேமராவை கழட்டி நான் உள்ளே வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து மழை விட்டதுக்கப்புறம் vlog கண்டினியூ பண்ணுறேன். ஸோ மழை விட்டுருச்சு, அதனால் இப்போ மறுபடியும் கேமரா எடுத்து மாட்டிட்டு vlog கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த சைடு பொள்ளாச்சி சைடு இருக்கிற மேகங்களையெல்லாம் பார்த்தா இன்றைக்கி நம்ம பிளான் சக்ஸஸ் ஆகுமான்னு தெரியல. அட்லீஸ்ட் ஆனமலை வரைக்குமாவது போயிட்டு வந்துடலான்ட்டு முடிவு பண்ணி போயிட்டுருக்கேன். ஏன்னா அங்கிட்டலாம் மழை தட்டிகிட்டு இருக்கும் போல் தெரியுதுங்க. பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் ஆனமலை கோயிலுக்காச்சும் இன்றைக்கி போயிட்டு ரிட்டர்ன் வர்றதுக்கு பார்ப்போம். பிளான் ஃப்ளாப் ஆகும்னு நினைக்கிறேன். மயிலாடும் பாறை, ஆழியாரெலாம் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், வாய்ப்பு இருந்தால் போகலாம். ஹே கைஸ், எல்லோரும் குதிரை வண்டி பார்த்தீங்களா? கிராஸ் ஆச்சு. ஸோ நானும் வர்ற வழி பூரா பார்த்தேன், பூரா மாட்டு வண்டி, குதிரை வண்டி, எல்லோரும் வண்டியை கட்டிட்டு கிளம்பிகிட்ருக்காங்க. எங்கே கிளம்புறாங்கன்னு தெரில. ஆடி மாதங்கிறதுனாலே என்னன்னு தெரியல. மோர் தென் நான் ஒரு 100-200 மாட்டு வண்டிக்கு மேலே பார்த்துருப்பேன். ஸோ இவங்கெல்லாம் எங்கே போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், மாட்டை பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், அங்கிட்ட சைடில் ஃபுல்லாக மாட்டு வண்டிகளாக நின்றுக்கிட்டுருக்கு. நான் பார்த்துக்கிட்டே வர்றேன், எல்லா பக்கம் போகிற வழி பூரா மாட்டு வண்டியாகவே இருக்குது.
என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மாட்டு வண்டி தான். ரேக்லா ரேஸ் எதாவது நடக்குதான்னு தெரியல. லைனாக நிற்கிது. அப்புறம் ஒவ்வொரு குரூப்பாக மாட்டு வண்டியில் போய்கிட்டே இருக்காங்க. எங்கே போகிறாங்க, எதுக்கு போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த பொள்ளாச்சியில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸை பற்றி நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, மேலே கார்டில் ஸ்டோரி வித் ஜானு அப்படிங்கிற சேனல்லேருந்து ஒரு வீடியோ லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன். பொள்ளாச்சி டூரிசம்ங்கிற வீடியோ லிங்க்கு, அதை போய் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய அக்கா பொண்ணோட சேனல் தான் அது. ரொம்ப அழகாக பேசியிருப்பா. அதை உங்களுக்கு டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாத்தையும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பா. அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே போய்ட்டு ஜானுவோட சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
மக்களே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒயின் ஷாப்பை கிராஸ் பண்ணி வந்தோம். இவனுங்களை நோட் பண்ணிக்கோங்க. இவனுக்கு பாருங்கள் எப்படி தான் வண்டி ஓட்டுறானுன்னு தெரில. ஏதோ ரோட்டில் எந்த வண்டியுமே வராத மாதிரி இவனுங்க மட்டுமே போயிட்டுருக்கிற மாதிரி ஓட்டிகிட்ருக்குறானுங்க. வளைச்சி ஓட்டிகிட்ருக்குறானுங்க. இவனுங்களெல்லாம் இந்த மாதிரி ஆளுகளெல்லாம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே விட்டு நம்ம பின்னாடியே போய்க்கலாம். அதுதான் நம்மளுக்கு நல்லது. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு போகிறது தான் நம்மளுக்கு நல்லது. இவனுக்கிட்ட பாருங்கள் எப்படி வண்டி ஓட்டிகிட்ருக்குறானுங்கன்ட்டு. இவனுங்க குடிச்சிட்டு தலகால் தெரியாமல் போதையில் வண்டி ஓட்டிகிட்ருக்குறானுங்க. சாமி இவனுக்கு பின்னாடி போகிறது நம்மளுக்கு தான் ஆபத்து. டே ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. என்ன ஓட்டிகிட்ருக்கான் இவன். இவனை மாதிரி ஆளுகளுக்கு அவன் உயிர் மேலே அக்கறை கிடையாது, அவன் குடும்பத்து மேலே அக்கறை கிடையாது. அப்புறம் எப்படிங்க நண்பர்களே நம்ம ரோட்டில் வர நம்ம மேலேயெல்லாம் அக்கறை இருக்கும். நம்ம தான் ஜாக்கிரதையாக போய்க்கணும் இவனை மாதிரி ஆளுகிட்ட எல்லாம் இருந்து. இந்த மாதிரி ஆளுகளும் ரோட்டில் வரத்தான் செய்வாங்க. தயவுசெய்து வண்டி ஓட்டும்போது ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. ரோட்டில் இந்த மாதிரி ஆளுகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக வண்டி ஓட்டுங்க. இவனுகளை பற்றி பேசிட்டு சொல்ல வந்ததையே மறந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆனைமலைக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஆனைமலை கோயில் இதோ பாருங்கள் கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. ஸோ ஆனைமலை கோயிலுக்கு இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடும். நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஸோ கோயிலுக்குள்ளே போயிட்டு கேமராவில் ஷூட் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரில. ஏன்னா அது கவர்மெண்ட் கோயிலுங்கிறதுனால உள்ளுக்குள்ளே கேமரா வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் காட்டுறேன், பாருங்கள். ஸோ வாங்க நண்பர்களே போகலாம். ஸோ கைஸ், நம்ம ஆனைமலை மாசாணி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் கோயிலுடைய பார்க்கிங். பாருங்கள் தோப்புக்குள்ளே எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பார்க்கிங்ட்டு. வண்டி ஒவ்வொரு கார் ஒவ்வொரு மரத்துக்கடையில் நிற்குது. நம்ம போயிட்டு நம்ம பைக்கை பார்க் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு இடத்த பிடிச்சிட்டுங்க அப்புறம் அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரில. அதனால் நான் ஏதாவது வீடியோ கிளிப்ஸ் கிடச்சிதுன்னா இந்த வீடியோவோட எண்டில் அப்படியே போட்டு வர்ற பார்த்துக்குங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டாதீங்க. ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டினீங்கன்னா அப்புறம் இந்த மாதிரி இப்போ நம்ம பார்த்த மாதிரி ஆளுகிட்டேருந்து நம்ம உயிரை நம்ம தான் காப்பாற்றிக்கணும். ஸோ மறக்காமல் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. அண்ட் குடிச்சிட்டு தயவு செய்து வண்டி ஓட்டாதீங்க. டு நாட் ட்ரிங்க் அண்ட் ட்ரைவ் ப்ளீஸ். Drive safe and stay safe. Tata, bye bye. It's your belly boy Ram. Thank you.